In you, O Lord, I take refuge. Let me never be put to shame. In your righteousness, deliver me and rescue me. Incline your ear to me and save me. Be to me a rock of refuge, a strong fortress to save me, for you are my rock and my fortress. Dear brothers and sisters, I bring greetings to you all in the name of our triune God. Let us begin our worship. May we all close our eyes and look to God in prayer. God, the resurrection of life, we give you thanks as we have entered into a new month of this year. Thank you for the new blessings as we begin this new day and a new week. And we know that in the most terrible situation, you will not leave us nor forsake us, but you will continue to accompany us and continue to provide us with your strength and support. As we worship, we pray that you will manifest to us your grace, your compassion, and your love. We pray that we will be able to witness your wonderful revelation. We pray that this time of worship, you will help us to deepen our faith and hope in you. May this time of worship bring about transformation in our life so that we continue to hope in you, trust in you, and believe in you. In Jesus Christ's most holy name we pray. Amen. May we all join together and sing the opening hymn, Praise to the Holiest in the Height. May we all join together and sing Praise to the Holiest.
we will be following the second order of worship. Let us worship God. God is spirit, and those who worship him must worship in spirit and in truth. Grace to you and peace from God our Father and the Lord Jesus Christ. This is the day that the Lord has made. Let us rejoice and be glad in it. Grace, mercy, and peace will be with us from God the Father and from Jesus Christ the Father's Son in truth and in love. Let everyone who is thirsty come. Let anyone who wishes to take the water of life as a gift. The Lord is near to all who call on him, to all who call on him in truth. God is our refuge and strength, a very present help in trouble. O Lord, open our lips, and our mouth shall sing forth your praise. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit, as it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Let us adore the triune God. Praise be to you, O God the Father, who created all things by your power and wisdom, and loved the world so as to give your Son to be our Savior. Praise be to you, O God the Son, who was made human like us in all things, except sin, and was delivered for offenses, and raised again for our justification. Praise be to you, O God the Father, Holy Spirit, who does lead us into all truth and does shed abroad the love of God in our hearts. All praise and glory be to you, O God the Father, Son, and the Holy Spirit, forever and ever. Amen. If we say we have no sin, we deceive ourselves, and the truth is not in us. If we confess our sins, he who is faithful and just will forgive us our sins and cleanse us from all unrighteousness. I will get up and go to my Father, and I will say to him, Father, I have sinned against heaven and before you. I am no longer worthy to be called your son. The time is fulfilled, and the kingdom of God has come near. Repent and believe in the good news. For we do not have a high priest who is unable to sympathize with our weaknesses, but we have one in every respect has been tested as we are, yet without sin. As we remain silent, let us examine ourselves and confess our sins to the Almighty God. Almighty and most merciful God, we have sinned and strayed from your ways like lost sheep. We have followed too much the devices and desires of our own hearts. We have offended against your holy laws. We have left undone those things which we should have done. And we have done those things which we should have done. And there is no health in us. But you, O Lord, have mercy upon us, miserable offenders. Spare them, O God, who confess their faults. Restore them that are penitent according to your promises declared to humankind in Christ Jesus our Lord. And grant, O merciful God, for his sake, that we may hereafter live a godly, righteous, and just life to the glory of your holy name. Amen. May the Almighty and merciful Lord grant his pardon and remission for all our sins. Time for amendment of life and the grace and comfort of the Holy Spirit. Amen. Praise the Lord. The Lord's name be praised. Collect for today. Almighty God, you have exalted Jesus Christ and made him Lord of all. Give us faith and courage to believe and follow the Christ, who is the resurrection and the source of our eternal life. Open our eyes and help us to overcome our unbelief and unfaithfulness, so that we may also witness and proclaim his life-affirming and redemptive act through our words and deeds, through Jesus Christ the Lord, who lives and reigns with you and the Holy Spirit, one God, world without end. Amen. Let us listen to the scripture reading. இந்நாளுக்குரிய திருமறை பாடங்களை வாசிக்க கேட்போம்.
you reading this statement from 2 Kings chapter 4, verse 27 to 37. When she reached the man of God at the mountain, she took hold of his feet. Gehazi came over to push it away, but the man of God said, "Leave her alone, she is in bitter distress. But the Lord has hidden it from me and has not told me why. Did I ask you for a son, my Lord?" She said, "Think I tell you, don't waste my hopes." Elisha said to Gehazi, "Tuck your cloak into your belt. Take my staff in your hand and run. Don't leave anyone with me. And if anyone greets you, do not answer. Lay my staff on the boy's face." But the child's mother said, "As surely as the Lord lives and as you live, I will not leave you." So he got up and followed her. Gehazi went on ahead and laid his staff on the boy's face. But there was no sound or response, so Gehazi went back to meet Elisha and told him, "The boy has not awakened." When Elisha reached the house, there was the boy living dead on his couch. He went in, shut the door on the two of them and prayed to the Lord. Then he got on the bed and lay on the boy, mouth to mouth, eyes to eyes, and hands to hands. As he stretched himself out on him, the boy's body grew warm. Elisha turned away and walked back and fought in the room, and then got on the bed and stretched out on him once more. The boy sneezed seven times and opened his eyes. Elisha summoned Gehazi and said, "Call Shunammite." And he did. When he came, he said, "Take his son." She came fell at his feet and bowed to the ground. Then she took her son and went out. Here ends the Bible reading. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இரண்டாம் வேத பாடம் அப்போஸ்தலருடைய நடப்படிகள் 26 அதிகாரம் வசனங்கள் 12 முதல் 23 வரை. செகண்ட் ரீடிங் தி எபிசியல் ரீடிங் இஸ் டேக்கன் ஃப்ரம் ஆக்ஸ் சாப்டர் 26 வேர்ஸ் 12-23. இப்படி செய்து வருகையில் நான் பிரதான ஆசாரியரிடத்தில் அதிகாரமும் உத்தரவும் பெற்று தமஸ்குக்கு போகும்போது மத்தியான வேளையில் ராஜாவே, நான் வழியில் சூரிய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து என்னையும் என்னோடு கூட பிரயாணம் பண்ணினவர்களையும் சுற்றி பிரகாசித்து கண்டேன். நாங்கள் எல்லோரும் தரையில் விழுந்த போது, "சவுளே, சவுளே, நீ ஏன் என்னை துன்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா?" என்றும் எபிரேய வாசலை என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அப்பொழுது நான், "ஆண்டவரே, நீர் யார் என்றேன். அதற்கு அவர், "நீ துன்படுத்துகிற இயேசு நானே. இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில். நீ கண்டவர்களையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவர்களையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துவதற்காக உனக்கு தரிசனமானேன். உன் சுய ஜனசாரத்தின் என்றும் அந்நிய ஜனசாரத்தின் என்றும் உன்னை விடுதலையாக்கி அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு உயிரினத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவருடைய கண்களை திருக்கம் பொறுத்து அப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். ஆகையால் அகரபு ராஜாவை, நான் அந்த பரமதரிசனத்துக்கு கீழ் படியாதவனாய் இருக்கவில்லை. முன்பு தமஸ்குவிலும் எருசலேமிலும் யூதேயா தேசமெங்கும் உள்ளவர்களிடத்திலும் பின்பு புறஜாதிகளிடத்திலும் நான் போய் அவர்கள் தேவனிடத்திற்கு மனந்திரும்பி குணப்படவும் மனந்திரும்புகளுக்கேற்ற கிரியைகளை செய்யவும் வேண்டும் என்று அறிவித்தேன். இதன் நிமித்தமே யூதர்கள் தேவர்கள் என்னை பிடித்து கொலை செய்ய பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆனாலும் தெய்வ அனுகிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும்
சிறியருக்கும் பெரியருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். தீர்க்க தரிசிகளும் மோசேயும் முன்னமே சொல்லியிருந்தபடியே கிறிஸ்து பாடுபட வேண்டியதென்று மருத்துவர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி சுய ஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறேன் என்று வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை என்றார். கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாக நாம் யாவரும் இணைந்து நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேன் என்ற பாடலை நாம் யாவரும் சேர்ந்து பாடுவோம்.
Let us pray. நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய திரு சமூகத்திலே ஆண்டவரே, இவளே உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக விசேஷமாக இந்த நாட்களில் ஆண்டவரே இல்லத்திலே அமர்ந்தவாறே ஆயத்தத்தோடு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கின்றோம். பலவீனங்களின் சூழல்களிலே, நம்பிக்கையற்ற சூழல்களிலே, உயிர்த்தெழுதல் ஆண்டவராக இருக்கின்ற நீர் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை நீர் பலப்படுத்தவின்மைக்காக மன்றாடுகின்றோம். நீரே ஆண்டவரே ஆசீர்வதி தரல வேண்டும் என்று இறை மைந்தன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டுதல் செய்கின்றோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆமீன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். கடவுளுடைய தூய கிருபையின் அடிப்படையிலே நாம் இந்த புதிய மாதத்திற்குள்ளாக கடவுளை மீண்டும் இருக்கின்ற இடங்களிலே கடவுளை வழிபடும்படியாக கடவுள் நம்ம கொடுத்திருக்கின்ற இந்த தருணத்திற்காக தொடர்ந்து கடவுளுக்கு நாம் நன்றியினை ஏறெடுப்போம். இவ்வளோ நம்ம கடந்து வந்து கொண்டிருக்கின்ற நாட்களை பார்க்கின்ற பொழுல உயிர் சுவாசமின்றி மறித்து கொள்கின்ற சூழலும், சுவாசிப்பதற்கான வேண்டிய ஆக்சிஜன் இல்லாத இருக்கின்ற ஒரு சூழலும், மருத்துவமனைக்கு செல்கின்ற ஒளிலே மறிக்கின்ற சூழலும், சென்றாலும் அங்கே மருத்துவ சிகிச்சைகளுக்காக இடம் இல்லாமல் இருக்கின்ற சூழலும், அதிக சூழலிலே நாம் கடந்து நம்முடைய நாட்களை கடந்து வந்து கொண்டு இருக்கின்ற சூழலுக்குள்ளாக இருக்கின்றோம். இந்த ஒரு சூழலில் நமக்கு இந்த நாளிலே சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பானது Believing in Christ the Resurrection. உயிர் தெழுந்த ஆண்டவர் ஆகிய கிறிஸ்துவில் வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. நம்பி வந்தேன் மேசியா, நான் நம்பி வந்தேன் என்று பல இடங்களிலே இந்த நாட்களிலே ஏறெடுக்கக்கூடிய ஒரு விண்ணப்பமும் ஒக்கூக்குரலுமாக நாம் கடந்து வந்து கொண்டிருக்கின்ற சூழலுக்குள்ளாக இருக்கின்றோம். Believing in Christ the Resurrection. இந்த ஒரு தலைப்பின் கீழாக நம்மை சுற்றி நடைபெற்று கொண்டிருக்கின்ற சூழலையும் மையமாக கொண்டு இந்த உயிர் தெந்த ஆண்டவரின் வாழ்விலே நாம் எப்படி நம்புகின்ற மக்களாகவும் விசுவாசிக்கின்ற மக்களாகவும் இருக்கின்றோம் என்று திருமறையோடு இணைந்து இந்நாளே தியானிக்க நான் அழைக்கப்படுகின்றேன். இதனால் வாசிக்கப்பட்ட திருமறை பகுதிகளானது மூவரு மூ நிலைகளிலே இருக்கக்கூடிய ஒரு சூழல். The scripture reading which was read to us calls us to reflect upon
how we got to believe in Christ the resurrected. இந்த நாளே வாசிக்கப்பட்ட முதலாவது பகுதியில் பார்க்கின்ற போல எலிசா தீர்க்கதரிசியானவர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமாகவும் இதை எண்ணலாம். அதற்கு மேற்படியாக இந்த நான்காவது அதிகாரத்தில் இந்த நிகழ்வை மாத்திரமல்ல அதற்கு முன்பதாகவும் வி ஃபைண்ட் தட் எலிஷா அண்ட் த விடோஸ் ஆயில் ஒரு அற்புதத்தை செய்து மீண்டும் வரக்கூடிய ஒரு பகுதியானது இந்த ஷூனமைட் மகன் உடைய வாழ்க்கையில் அவன் மரித்த சூழலை அவன் மீண்டும் இழப்படுகின்ற ஒரு காரியம். இப்போ இந்த இடத்துல பார்க்கின்ற உள்ள இந்த ஷுனேம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அதாவது அந்த பகுதியானது இட் ஸ்டூட் இன் த ஜெஸ்ரேல் வேலி, அதாவது இஸ்ரேலுடைய பள்ளத்தாக்கிலே இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. இல்லை இந்த தாயாருடைய பெயரானது சொல்லப்படவில்லை. ஆனால் இதற்கு நீங்கள் தொடர்ந்து எட்டாவது வசனத்திலிருந்து வாசித்தோம் என்றால் எப்படி இந்த கடவுளுடைய தீர்க்கதரிசியாக கடவுளுடைய மனிதனாக இருந்த இந்த எலிசா தீர்க்கதரிசிக்கு இவள் உபசரிக்கின்ற ஒரு பெண்மணியாக இருந்தார். ஷீ வாஸ் அ ஹாஸ்பிட்டபிள் உமன் என்று சொல்லலாம். அவள் இந்த இடத்திற்கு அவர் கடந்து வந்து செல்லுகின்ற போல வி ஃபைண்ட் தட் ஸ்கிரிப்சர் ரெக்கார்ட்ஸ் தட் திஸ் விமன் வாஸ் ஸோ ஜெனரஸ் இனஃப் தட் ஷீ மேட் தட் லிவிங், அதாவது அவர் இந்த இடத்திற்கு வந்து செல்கின்றவள்ள அவர் தங்கி செல்ல வேண்டும், அவர் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை ஆயத்தம் செய்கின்ற ஒரு பெண்மணியாக இருக்கின்றார். அண்ட் எலிஷா ஆல்சோ ரெக்கக்னைசஸ் ஒருவேளை ஒரு எதிர்பாராத விதமாக இந்த பெண்மணியானவள் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை நிறைந்த ஒருவளாக இருக்கின்றார். ஒருவள் அவளுக்கு என்ன வேணும் என்று தன்னுடைய ஊழியக்காரனாக இந்த கேசியாவை அனுப்பி கேட்கின்றவள்ள எல்லாத்தையும் அவள் எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று சொல்வது மாத்திரமல்ல, ஹீ கம்ஸ் பேக் அண்ட் டெல்ஸ் தட் ஷீ டசன்ட் ஹாவ் அ சைல்டு. அவளுக்கு குழந்தை இல்லாத ஒரு வெறுமையாக இருக்கின்ற ஒரு பெண்மணியாக இருக்கின்றாள் என்று கேட்ட உடனே அண்ட் ஹீ சேஸ் தட் உனக்கு ஏற்ற காலத்திலே வரக்கூடிய நாட்களிலே நீ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கப் போகின்றாய். இல்லை இந்த பெண்மணியை பார்க்கின்ற உள்ள ஷி வாஸ் லிவிங் அமாங் த, அதாவது அவளுடைய சூழலை பார்க்கின்ற உள்ள ஷி வாஸ் லிவிங் அமாங் த அன்பிலீவிங் இன் த கிரைஸ்ட், அதாவது அங்கே அவள் வாழ்ந்த சூழலில் அங்கே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள கடவுளை அறியாதவர்களின் மத்தியிலே வாழக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாள். அந்த வாழ்வது மாத்திரமல்ல அவளுக்கும் அதாவது யாவே கடவுள் மீது இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விசுவாசம் பெற்ற ஒருவளாக இருந்தாள். தன்னுடைய கணவனும் ஒருவேளை அதிகமாக அறியாதவனாகும் பட் ஆனால் கடவுளை அறிந்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பமாக இருந்தார்கள். இப்போ இந்த இடத்துலேயே அவளுக்கு வரக்கூடிய காரியமானது அனைவருக்கும், அதாவது ஒரு திருமணம் ஆகின்றவள்ள ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஆசீர்வாதத்தை பெறக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று என்பது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் இவளுக்கு இல்லை என்று இருந்த சூழலுமே அவளுடைய வாழ்க்கை நடைமுறையாக தொடர்ந்து அவர்கள் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். இருப்பினும் இந்த சூழலை எலிசா தீர்க்கதரிசியானவர் உனக்கு ஒரு குழந்தையை பெறப்போகின்றது என்று கேட்டோடனே இட் வாஸ் ஆல்சோ த ப்ராஃபஸி ஆன் தி அதர் ஹேண்ட் வாஸ் வெரி ரிஸ்கி. ஆனால் இருப்பினும் அங்கே செய்யக்கூடிய காரியமானது தொடர்ந்து இந்த நாளில் வாசிக்கப்பட்ட பகுதியில் பார்க்கின்றவள்ள த சைல்ட் டைஸ், அந்த குழந்தையானது மறித்து விடுகின்றான். அந்த மறித்து விடுகின்ற சூழலை பார்க்கின்றவள அவர்கள் அவளுக்கு ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மையாகவும் இருந்திருக்கலாம், அல்லது அவளுடைய வாழ்க்கையில் என்ன எனக்கு இப்படி நடந்து விட்டது, அல்லது நான் எதிர்பார்க்காத ஒரு நிலைமையானது எனக்கு இருக்கின்றதே என்று ஒரு சூழலுக்குள்ளாக கூட அவர் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் தன்னுடைய குழந்தையானது மரித்து விட்டான் என்று நினைத்த பொழுது த இமீடியட் திங் தட் ஷி டஸ் இஸ் ஷி கேரிஸ் த சைல்ட் அண்ட் ஷி லேஸ் வேர் எலிஷா யூஸ் டு லை டவுன். எலிசாவுடைய படுக்கையில் அந்த குழந்தையை அங்கே வைத்து தன்னுடைய கணவனிடத்தில் சொல்லப்படுகின்ற காரியம் சென்ட் அ சர்வெண்ட், அதாவது நீ அனுப்பக்கூடிய காரியமானது சென்ட் அ சர்வெண்ட் அண்ட் ஒன் ஆஃப் த டாங்கீஸ் ஸோ தட் ஐ மே குவிக்லி கோ டு த மேன் ஆஃப் காட் அண்ட் கம் பேக் அகேன். ஆனால் இந்த இடத்துல காணக்கூடிய காரியம் ஷி டசன்ட் சேஸ் டு அ ஹஸ்பண்ட் தட் த சன் ஹாஸ் பீன் டைட், தன்னுடைய மகன் ஆனவன் மரித்து விட்டான் என்று இந்த இடத்துல அவள் சொல்லவில்லை.
அவள் செய்யக்கூடிய காரியம் உன்னிடத்துல என்னுடைய அடிமையாக என்னுடைய வேலைக்காரனாக இருக்கின்ற ஒரு நிமிடத்திலே நீ அனுபவம் கடவுளுடைய மனிதனாக இருக்கின்ற எலிசா தீர்க்கதரிசி நான் சந்திக்க வேண்டும். அங்கே தொடர்ந்து அவன் சொல்லக்கூடிய மறுமொழியானது 23rd வருஷத்துல Why do you have to go in and see today? நீ ஏன் இன்னைக்கு போய் பார்க்கணும், இன்னைக்கு எந்த ஒரு ஓய்வு நாளும் இல்லை. இட் இஸ் நாட் அ நியூ மூன் ஆர் அ சாபத் தட் யூ ஹாவ் டு கோ அண்ட் சீ ஹிம். இப்போ இவங்க வழக்கமாக இருந்த காரியமானது ஒரு கடவுளுடைய மனிதனை இந்த குறிப்பிட்ட நாளில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளாக இருக்க வேண்டும் என்ற மனப்பான்மை கொண்ட ஒரு மனுஷனாக அவனுடைய கணவன் இருந்தான். ஆனால் இருப்பினும் அவள் செய்த காரியமானது என்னுடைய மகனானவன் மரித்து விட்டான் என்ற நிலைமையில் அல்லாமல் அங்கே செய்யக்கூடிய அவர் விரைந்து வருகின்றார். அவள் விளைந்து வந்த ஒரு துயரத்தை பார்த்து ஒருவேளை கேட்ட பொழுது என்னுடைய மகனானவன் மறித்து விட்டான் நீ வர வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த எலிசா திரு செய்த காரியம் தன்னுடைய வேலை ஆட்களாக தன்னுடைய உடன் ஊழியனாக இருந்த கேசியாவை அனுப்புகின்றான். இந்த கோலை டேக் தி ஸ்டாஃப் அண்ட் பிளேஸ் இட் ஆன் த ஃபேஸ் ஆஃப் த சைல்டுன்னு. அப்போ ஒருவேளை அந்த கோல் என்று த ஸ்டாஃப் ஹேட் வேரியஸ் கைண்ட் ஆஃப் சிம்பாலிசம். ஒருவேளை மோசி ஆனவர் இஸ்ரவேல் மக்களை வழி நடத்துகின்றவர்களை பயன்படுத்தின ஒரு கோலாக, தண்ணீரை கேட்க போது தண்ணீருக்காக பயன்படுத்தின ஒரு கோலாக, சிவந்த சமத்து இரண்டாக பிரிப்பதற்காக பயன்படுத்தின ஒரு கோலாக, ஒருவேளை ஒரு அதிகாரத்தின் ஒரு செயலாக இருந்தாலுமே அவள் செய்த காரியமானது எலிசாவுடைய காலை பற்றி கொண்டு ஷி ஹெல்ட் feet of Elisha and said neer varavendum endru sollapadugindra karyam you need to come endru aval pattikkonde thanneye ange oppadikkindra oru soolal kullaga paarkindrom indha edathile oru vela avaludeya viswasamanadu ange meenmai padutapadugindra ondraga irukkindrathu திருமறையில் நிறைய பேரை பார்க்கின்றோம். ஒரு துயரத்தின் பாதிலே கடந்து வருகின்ற ஒரு சூழல் ஆபிராமுடைய வாழ்க்கையில், யோபுடைய வாழ்க்கையில், மரியாள் யோசிப்பு என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில் அநேக விதமான அவமானங்களையும் வேதனைகளையும் துயரங்களையும் அவருடைய வாழ்க்கையில் அவர் கண்ட பொழுது கூட, பட் அவர்கள் விசுவாசத்திலே நிலைத்திருந்த மனிதர்களாக கடவுளுடைய மக்களாக அவர்கள் இருந்தார் என்பதை திருமறத்திலே காணக்கூடியவராக இருக்கின்றோம். என்னுடைய மகன் மரித்து விட்டான், மை சன் ஹாஸ் பீன் டைட் என்று அவனை அதற்கு மேற்பட்டு அடக்கத்திற்காக அவன் செய்யப்படாமல் ஷி வாஸ் ப்ரிப்பேரிங் ஹிம்செல்ஃப் ஃபார் த ரிசரக்ஷன் ஆஃப் த பாய் அண்ட் நாட் ஃபார் த பரியல். அவருடைய உயிர் தேர்தலுக்காக அவள் அங்கே ஆயத்தம் செய்து கொள்ளுகின்ற ஒரு நிகழ்வுக்குள்ளாக அவர் அழைத்து செல்கின்றார். ஒருவேளை அவன் எலிசா தீர்க்கதரிசி அந்த இடத்துல வந்து What he does is in verse 32, when Elisha came into the house, he saw the child lying dead on this bed. So he went in, closed the door on two of them and prayed to the Lord. அவன் செய்த காரியமானது பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் எலியா தீர்க்கதரிசி போலையும் தொடர்ந்து உடன் ஊழியாக இருந்த எலிசா தீர்க்கதரிசி செய்து வந்து இருக்கின்ற சூழலும் அவன் செய்யக்கூடிய காரியம் அந்த அற்புதத்தை செய்வதற்கு முன்பதாக கடவுளுடைய முன்னிலை நிறைந்து ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டிருக்கலாம். ஆண்டவரே இந்த சுகத்தை இந்த குழந்தை பெற வேண்டும், என்னுடைய மகனாக இருந்த தாசனாக இருந்த எனக்கு இவள் ஆண்டவரே பலவிதமான சூழல்களிலே எனக்கு உதவிகரமாக உபசரிக்கின்ற ஒருவளாக இருந்தால் அதிகமாக உமை அறியாதவர்களாக இருக்கின்ற சூழலும் ஆண்டவரை பற்றி கொள்ளுகின்ற ஒருவளாக இவள் இருந்தால் எனவே இவளுடைய மகன் பிழைக்க வேண்டும் என்று அவள் செய்யக்கூடிய ஒருவராக கூட இருந்திருக்கலாம். ஆனால் தொடர்ந்து இந்த திருமறை பகுதியில் பார்க்கின்ற உடல் ரீதியாக அங்கே ஏற்படுகின்ற பல சூழல்களிலே மாற்றி அங்கே செய்யக்கூடிய காரியம் முதலாவதாக எலிசா தீர்க்கதரிசி ப்ரே டு தி லார்ட். அவன் கடவுளை நோக்கி ஏறெடுக்கின்ற ஒரு ஜெபமாக அந்த இடத்திலே தன்னுடைய குரலை எழுப்புகின்ற ஒருவராக அங்கே செயலாற்றுகின்றதை நாம் பார்க்கின்றோம். உடனடியாக அங்கே செய்த காரியமானது அந்த குழந்தையானது மீண்டும் உயிர் சுவாசத்தை பெறுகின்றார். த சைல்ட் ஸ்னீஸ் 7 times அந்த சைல்ட் ஓப்பன் இஸ் ஐஸ். அவளுடைய அதாவது 7 times என்று அதிகமாக திருமறையில் பார்க்கின்றவள்ள அது இட் ரிஃப்ளெக்ஸ் தி ஏஷியன் நியர் ஈஸ்டர்ன் அதாவது வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கிரைஸ்ட். அதாவது அது கடவுளுடைய செயலாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இது கடவுளுடைய அதனால தான் ஒருவேளை நாமான் தீர்க்கதரிசியுடைய அவனுக்கு உடல் ரீதியாக முழுமையாக குஷ்டம் வந்த பொழுது 7 times அவன் யோர்தான் நல்ல முழுகி எழுந்தான். கடவுள் இந்த உலகத்தை படைத்த பொழுது அது அனைத்தையும் 7 அதாவது முடித்து 7வது நாளில் ஓய்வு பெற்று அங்கே இந்த 7 என்று சொல்லுகின்றவள்ள இங்கே கடவுளுடைய செயல்பாடானது நிறைவு பெறுகின்ற ஒரு காரியமாக வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அவனுடைய கண்ணை அவன் திறக்கின்றான்.
மீண்டும் அவனுடைய வாழ்க்கையில் ஒருவேளை இந்த பெண்மணியுடைய பெயர் இல்லை, அவர்களை ஊரே வைத்து சொல்லப்படு என்று ஒரு செயல்பாடு, அவளுடைய பின்னணி அதிகமாக இல்லைனாலும் அவள் ஏதோ ஒரு ரீதியில் அவள் எலிசா தீர்க்க தரிசிக்கு உதவிகரமாக திகழ்ந்த ஒரு பெண்மணியாக இருந்தார். ஆனால் அவளுடைய விசுவாசமானது காக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. She stood faith, அதாவது firm in her faith. அதனால்தான் அவன் காலை பற்றி கொண்டு, நீ வந்து என்னுடைய குமாரனை நீ சுகத்தை பெற வேண்டும். அவளை எலியா தீர்க்கதரிசியை செய்த காலத்தை இவள் கேட்டிருப்பாள், இவள் அறிந்திருப்பாள். இருப்பினும் செய்த காரியமானது, நீ வர வேண்டும், எனக்கு சுகத்தை, என்னுடைய பிள்ளையானவள் மீண்டும் சுகத்தை பெற வேண்டும், மீண்டும் வாழ்வை பெற வேண்டும், மீண்டும் உயிரை பெற வேண்டும், மீண்டும் சுவாசத்தை பெற வேண்டும் என்று அவள் கெஞ்சி மன்றாடுகின்றதை நாம் பார்க்கின்றோம். எனவே முதலாவதாக, பிலீவிங் இன் கிரைஸ்ட் ரிசரக்ஷன் ரிசரக்டட் கிவ்ஸ் அஸ், அதாவது அவருடைய வாழ்வில் ஒரு மறு உறுதியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பிலீவிங் இன் கிரைஸ்ட் ரீ அஷோர்ஸ் அவர் லைஃப். அங்கே மறு வாழ்வு, மறு உறுதி, மீண்டும் இவர் வணங்கக்கூடிய கடவுள், இவர் ஏழெடுத்த விண்ணப்பமானது இங்கே உகந்த ஒன்றாக இருக்கின்றது. கடவுள் எங்களுடைய வாழ்விலே மீட்பு தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றார் என்பதை விசுவாசிக்கும் வண்ணமாக இங்கே செயலாற்றுகின்ற ஒரு செயல்பாடை காணக்கூடிய ஒன்றாக இருக்கின்றோம். இரண்டாவதாக, இந்த நாளில் வாசிக்கப்பட்ட நிருப பாடம், த எபிசில் ரீடிங் விச் வாஸ் ரெட் டு அஸ் ஃப்ரம் Acts chapter 26 verse 22 to 23. இல்லை, இங்கே காணக்கூடிய காரியமானது, பவுலானவர் அவருடைய வாழ்வை அநேக நேரத்திலே நாம் அறிந்தவராக இருக்கின்றோம். We very much know the life that Paul had lived. இங்கே இரண்டாவது முறையாக Paul tells of his conversion. அவனுடைய வாழ்விலே ஏற்பட்ட மாற்றத்தை அவன் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு பகுதி இங்கே சொல்லப்படுகின்றது. ஆனால் இதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய பகுதிகளில், when we look at the previous chapter, we see there's a plot to kill Paul. அதாவது பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று நிகழ்வுகள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. அப்போ he has been taken in front of the governor, he has been taken in front of the emperor. இது தொடர்ந்து ஒவ்வொரு நிலையிலே இஸ் பீன் டேக்கன் இன் டு த கஸ்டடி, ஒவ்வொரு நிலையிலே அவன் கடந்து வருகின்ற வழியில் இந்த பகுதியானது அவன் செய்யக்கூடிய காரணம், ஹி டிஃபென்ஸ் ஹிம்செல்ஃப் பிஃபோர் கிங் அகரிப்பா. இவர் தன்னையே தன்னுடைய வாதத்தை வைக்கின்றார். என்னுடைய வாழ்வு ஆனது எப்படி இருந்தது, என்னுடைய சூழலானது நான் எப்படி கடந்து வந்தேன். And for our surprise, that இந்த அதிகாரத்திற்கு முன்பதாக தான் இவர்களுடைய சொல்படி கேட்டுதான் இவன் செய்த காரியமானது கிறிஸ்துவர்களை துன்பம் செய்த ஒருவனாக இருந்தான். அவர்களுடைய ஆணைக்கு இணங்கி செயல் ஆற்றின பவுலானவர் இன்று செய்யக்கூடிய காரியமானது கிறிஸ்துவின் சாட்சியை அவன் பகிர்ந்து கொள்கின்றான். நான் பயணப்பட்டு கடந்து செல்கின்ற வழல அங்கே நடைபெற்று கொண்டு இருக்கின்ற காரியமானது ஒரு பெரிய வெளிச்சமானது என்னை, அதாவது சுடுகின்ற வெயில், அந்த வெயிலில் அங்கே ஒளியானது இவன் மேல் பாய்ந்து இவனுடைய வாழ்க்கையில செய்ததற்கான இவன் கீழே விழுகின்றான். அப்போ அங்கே ஒரு குரல் கேட்கப்படுகின்றது, சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகின்றான், வை ஆர் யூ பர்சிக்யூட்டிங் மீ. ஒருவேளை இவன் மீண்டும் அங்கே சொல்லப்படுகின்ற காரியமானது, ஒருவேளை இதை கேட்பதற்கு யார் இப்படிப்பட்ட குரலை இங்கே எழுப்ப வேண்டும், யார் என்னை பற்றி அறிந்திருக்க வேண்டும், யாரும் இங்கு இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள், ஆனாலும் என்னுடைய செவிகளிலே சத்தம் மாத்திரம் கேட்கின்றது என்று இருந்த அடிப்படையிலே அங்கே அவன் மீண்டும் கேட்கப்படுகின்ற காரியம், நீ யார் என்று கேட்டபொழுது, ஐ ஆம் ஜீசஸ் ஹூம் யூ ஆர் பர்சிக்யூட்டிங். நீ துன்பப்படுத்துகின்ற கிறிஸ்து நானே, நீ துன்பப்படுத்தி கொண்டு இருக்கின்ற கிறிஸ்துவின் மக்களுடைய வாழ்க்கையில் வேதனை தரக்கூடியவர்களுடைய வாழ்வில் அங்கே அவமானங்களையும் அவங்களுக்கு கொடுமைப்படுத்துகின்ற சூழலை, அந்த துன்பப்படுத்தப்பட்டிருக்கின்ற சமுதாயத்தின் பிரதிநிதியாக நிற்கக்கூடிய ஒருவனாக இருக்கின்றேன். அண்ட் ஹி சேஸ் கண்டினியூஸ்லி, இந்த வார்த்தைகளை அதிக நேரத்திலே சொல்லப்படுகின்ற ஒரு காரியம். இப்போ இந்த சொல்லப்படுகின்ற காரியம் மாத்திரமல்ல, And the voice continues to say, but get up and stand on your feet. நீ எழுந்து உன்னுடைய பாதங்களில் நில்லு. For I have appointed you to go for this purpose, to appoint you to serve and to testify to things in which you have seen. நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், நீ எழுந்து உன்னுடைய காலில் நீ நில்லு. நீ விழுந்து இருக்கின்றால், அப்பா, he has fallen and Christ invites him to stand on his feet so that he testifies his witness, Christ's proclamation to his wider community.
அப்போ அங்கே சொல்லப்படுகின்ற காரியமானது அவனுடைய வாழ்வில் பிலீவிங் இன் கிரைஸ்ட் எஸ் ரீஃபார்ம்ட் இஸ் லைஃப். அங்கே கிறிஸ்துவனுடைய வாழ்வில் அவன் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவன் பெற்றிருந்தன் அடிப்படையில் ஹிஸ் லைஃப் வாஸ் ரீஃபார்ம், மறுசீரமைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாக அவன் அழைக்கப்படுகின்றான். அங்கே தொடர்ந்து சொல்லப்படுகின்ற ஐ வில் ரெஸ்கியூ ஃப்ரம் யுவர் பீப்புள், ஒருவேளை உனக்கு துன்பத்தையும் வேதனையும் இந்த அதிகாரத்துக்கு முன்பதாக நீ வேதனைப்படுத்தக்கூடிய ஒருவனாக வேதனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்து வந்தாலும் ஐ வில் சீ டு தட் ஐ வில் ரெஸ்கியூ ஃப்ரம் யுவர் பீப்புள் அண்ட் ஃப்ரம் த ஜென்டைல்ஸ். யாராவது உனக்கு எதிராக வரட்டும், யூதர்களாக வரட்டும் இல்லை புறஜாதி மக்கள் உன்னிடத்தில் வரட்டும், ஐ வில் சீ டு தட் ஐ வில் ரெஸ்கியூ யூ அண்ட் ஐ ஆம் சென்டிங் யூ டு ஓப்பன் தே ஐஸ் ஸோ தட் தே மே டேர்ன் ஃப்ரம் டார்க்னஸ் டு லைட். இருளிலே வாழக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். இ சேஸ் தி ஃபோர், அதாவது நான்கு விதமான காரியங்களை இயேசு கிறிஸ்து பவுல் இடத்தில் சொல்கின்ற முதலாவதாக இருளில் இருக்கின்ற மக்களுக்கு அவர்கள் ஒளியை காணக்கூடியவராகவும், அண்ட் தென் இரண்டாவதாக பார்க்கின்றவர்கள் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற தீமையான காலத்தை அகற்றி அந்த விதமான வல்லமையிலே அகற்றி ஸோ தட் தே மே சீ த பிரசன்ஸ் ஆஃப் காட் ஃப்ரம் த பவர் ஆஃப் சேட்டன் டு காட். அப்போ மூன்றாவதாக காணக்கூடிய காரியமானது ஸோ தட் தே மே ரிசீவ் ஃபர்கிவ்னஸ். நான்கு காரியங்களிலே மூன்றாவதாக அவர்களுடைய பாவங்களானது மன்னிக்கப்படவும், நான்காவது சொல்லப்படுகின்ற காரியம் அ பிளேஸ் அமாங் தேம் ஸோ தட் தே வில் லீவ் அ சாண்டிஃபைட் லைட். இங்கே ஒவ்வொன்றாக பார்க்கின்றவர்கள் இருளில் இருக்கின்ற ஃப்ரம் டார்க்னஸ் டு லைட், ஃப்ரம் த பவர் ஆஃப் ஈவில் டு த பவர் ஆஃப் காட்லினஸ், அங்கே பாவமான ஒரு சூழலிருந்து ஃப்ரம் த ஃபர்கிவ்னஸ் ஆஃப் சின் அண்ட் ஐ வில் சீ டு தட் ஐ வில் செக்யூர் அ பிளேஸ் ஃபார் யூ. இப்போ இரண்டாவதாக காணக்கூடிய காரியமானது பிலீவிங் இன் கிரைஸ்ட் லீட்ஸ் அஸ் டு லிவ் அ ரிஃபார்ம்டு லைஃப். அதுதான் பவுலுடைய வாழ்க்கையில் காண்கின்றோம். அதிகமாக ஒருவேளை இந்த நாளில் 26வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம். பின்புதாக இருக்கின்ற பகுதியில் பார்க்கின்ற வென் தெர் வாஸ் அ பிளாட் டு கில் பால், ஹி வாஸ் பீன் பிளேஸ் பிஃபோர் கஸ்டடிஸ், ஹி ஹட் பீன் பிளேஸ் பிஃபோர் எம்பரர்ஸ், ஹி ஹட் பீன் பிளேஸ் பிஃபோர் கிங்ஸ், பட் ஹி மேட் இட் ஷுர் தட் ஹி டெஸ்டிஃபை தட் ஐ ஹவ் பீன் சீன் த கிரைஸ்ட், நான் உயிர் தெரிந்த ஆண்டு வரை நான் கண்டேன், அந்த உயிர் தந்த ஆண்டவருடைய வாழ்வில் மீண்டும் நான் அறிக்கை செய்கின்ற ஒருவனாக இருக்கின்றேன். பிலீவிங் இன் கிரைஸ்ட் ஹஸ் மேட் மீ டு ரிசராக்ட் ஃப்ரம் த ஈவில் வேஸ் தட் ஐ வாஸ் லிவிங், அந்த தீமையான வாழ்விலிருந்து உயிர் பெறவும் மீண்டும் இங்கே புறஜாதி மக்களுக்கும் இங்கே யூத மக்களுக்கும் அங்கே இருளில் இருக்கின்ற மக்களுக்கு அங்கே தீமையான வாழ்வில் வாழ்கின்ற மக்களுக்கு பாவமாக இருக்கின்ற வாழ்கின்ற மக்களுக்கு மீண்டும் வாழ்வை தரும்படியாக கடவுள் என்னை அழைத்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்ற காரியமாக இருக்கின்றது. எனவே இரண்டாவதாக பிலீவிங் இன் கிரைஸ்ட் லீட்ஸ் அஸ் டு அ ரிஃபார்ம்டு லைஃப். மூன்றாவதாக இந்த நாளிலே வாசிக்கப்பட்ட செய்தி பாடம் தி காஸ்பிள் ரீடிங் விச் வாஸ் ரெட் டு அஸ் ஃப்ரம் தி காஸ்பிள் அக்கார்டிங் டு செயின்ட் ஜான் சாப்டர் 11 வர்சஸ் பிகினிங் ஃப்ரம் 17 to 28. இந்த பகுதியும் அநேக நேரத்தில் நமக்கு தெரிந்த ஒரு பகுதியாக இருக்கின்றது. திஸ் பேசேஜ் ஸ்பீக்ஸ் அபவுட் ஜீசஸ் தி ரிசரக்ஷன் அண்ட் தி லைஃப் மாத்திரமல்ல, மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பக்கூடிய ஒரு சூழல். இன்றைக்கு நாம் காணக்கூடிய காரியமானது மரணமானது குவித்து கொள்ளுகின்ற ஒரு சூழல், வாழ்வுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற சூழல், மீண்டும் வாழ வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற சூழல், மீண்டும் நாம் மறித்து விடுவோமா நாம் மீண்டும் வாழ மாட்டோமா பயத்திலும் அச்சத்திலும் வாழக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளாக இருக்கின்றோம். ஆனால் இந்த ஒரு சூழல் அடிப்படையில் வி ஃபைண்ட் தட் த டெட் லாசரஸ் ஹஸ் பீன் ரிசராக்டட், மரித்த லாசரு ஆனவர் மீண்டும் உயிர் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம். இவ்வளவு இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்வில் பல நிலைகளிலே கடந்து வருவது மாத்திரமல்ல, இங்கே 11வது அதிகாரத்திலிருந்து பார்க்கின்றவள்ள வி சீ தட் லாசரஸ் வாஸ் சிக், அவன் சுகவீனமாக இருந்ததை அறிந்து மார்த்தாலும் மரியாலும் அங்கே இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த செய்தி எப்படியாவது கடந்து செல்ல வேண்டும், அந்த செய்தியை இயேசு கிறிஸ்து அறிந்தால் ஒருவேளை என்னுடைய சகோதரன் சுகத்தை பெற்று விடுவான் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள்ளாக இருந்தது. ஆனால் இருப்பினும் திருமறையின் அடிப்படையில் பார்க்கின்றவள்ள ஈவன் ஆஃப்டர் ஜீசஸ் நியூ வி ஃபைண்ட் தட் என் சாப்டர் 11 வர்ஸ் 6 ஆஃப்டர் ஹேவிங் ஹர்ட் தட் லாசரஸ் வாஸ் இல் ஈ ஸ்டே 2 days லாங்கர் இன் த பிளேஸ் ஈ வாஸ் தெர். இல்லை ஏன் இயேசு கிறிஸ்து அங்கே இருந்தார்? இதற்கு முன்பதாக பார்க்கின்றவள்ள ஜீசஸ்
is being rejected by the Jews. Yesu Christu anavar the Yuda makkalal purakanikkapatta oru soolal. So it was not an easy task for Jesus to come immediately as soon as he received the message. ஏனால் அங்கே வரக்கூடிய ஒரு சூழலானது சாதாரணமாக இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை கல்லால் எரியப்பட்டு அவரை மறிப்பதற்கு, அதாவது he need to be stoned to death என்ற ஒரு அடிப்படையான செயல்பாடு அங்கே இருந்தது. இந்த ஒரு அடிப்படையில் தான் நான் பார்க்கின்ற உள்ள இங்கே இந்த விஷயத்தை அறிந்த உடனே they have a conversation between Jesus and the disciple. Where Jesus says, அதாவது இந்த நிலையை அவர் அறிந்த பிறகும் அங்கே இருக்கின்றார். ஆனால் சில நேரத்திற்கு பிறகு he says that let us go to Judea again. இது அறிந்த உடனே அங்கே சொல்லப்படுகின்ற சீஷர்களுடைய மறுப்பொழியானது அந்த 8th verse, the disciples said to him, Rabbi, the Jews were just now trying to stone you, and are you going there again? ஆனால் இங்கே தொடர்ந்து இந்த விவாதம் அவர்களே போலாமா வேண்டாமா என்று பேசிக் கொண்டிருக்கின்ற சூழலை we find that they receive the message that Lazarus have been died. அதற்குள்ளாக அவள் கிடைக்கப்படுகின்ற செய்தியானது தகவலானது 11th verse now the Lazarus has been died. உள்ள சென்றால் நமக்கு நம்முடைய வாழ்வுக்கு எந்த ஒரு எதிர்பாரும் ஆதரவும் இல்லாத ஒரு சூழல். There was no security for their life. இருப்பினும் ஒருவேளை அது அறிந்த பிறகு we find that Thomas says let us also go that we may die with him. நாமும் அங்கே கடந்து செல்லாம் என்று அங்கே 16th verse we see that political, அதாவது scenario that was happening in this particular situation. ஆனால் இருப்பினும் நடைபெற்ற காரியமானது when Jesus arrived he found that Lazarus had already been in the tomb for 4 days. அதில் 4 நாளுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு கடந்து வருகின்றார். அப்போ இங்கே நடைபெறுகின்ற நிகழ்வானது பெத்தானியா என்ற ஒரு இடம். இயேசு கிறிஸ்து இந்த இடத்திற்கு வருவதற்கே ஒரு, அதாவது எளிதான ஒரு காரியம். இட் வாஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் ஃபார் ஜீசஸ் டு டிராவல் தோ இட் வாஸ் சம் 15 miles அவே ஃப்ரம் ஜெருசலேம். ஆனால் இருப்பினும் அவர் வந்த பொழுது அங்கே நடைபெறுகின்ற காரியமானது லாசரு ஆனவர் மரித்து ஏறக்கூறிய 4 நாட்கள் அங்கே நிறைவு பெற்றிருக்கின்றது. அவள் அங்கே சொல்லப்படுகின்ற காரியமானது அங்கே சுற்றி இருக்கின்ற மக்களும் ஆக இருக்கின்ற யூதர்கள் த பைபிள் சேஸ் இன் வர்ஸ் 19 அண்ட் மெனி ஆஃப் த ஜூஸ் ஹட் கம் டு மார்த்தா அண்ட் மேரி டு கம் கன்சோல் அண்ட் கம்ஃபர்ட் தேம் அபவுட் தே பிரதர். இப்போ அழுது குழம்பிக் கொண்டிருக்கின்ற சூழல். மார்த்தா மரியாள் ஒரு பக்கம், இங்கே இயேசு கிறிஸ்து எப்படி இந்த இடத்திற்கு வர முடியும் என்று இருக்கின்ற ஒரு சூழல். அதன் பிறகு நடைபெறுகின்ற காரியம், அங்கே இருக்கின்ற ஒரு பதட்டமான ஒரு சூழல். அப்போ அங்கே இயேசு கிறிஸ்துவை கண்ட உடனே இங்கே மார்த்தால் சொல்லப்படுகின்ற காரியம், லார்ட் இஃப் யூ ஹேட் பீன் ஹியர் மை பிரதர் வுட் நாட் ஹேவ் டைட். ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என்னுடைய சகோதரனானவர் மரித்திருக்க மாட்டான். இதே வார்த்தையானது இதே பகுதியில் 11th verse மரியாளும் இதை இயேசு கிறிஸ்துவை பார்த்து பயன்படுத்துகின்ற வார்த்தை, லார்ட் இஃப் யூ ஹேட் பீன் ஹியர் மை பிரதர் வுட் ஹேவ் நாட் டைட். இது இருந்தால் மாத்திரம் ஆண்டவரே என்னுடைய சகோதரன் இங்கே மரித்திருக்க மாட்டார். அந்த வார்த்தை ஒருவேளை துயரத்தின் ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அல்லது இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த கோபம், நீர் அறிந்தும் என்னுடைய சகோதரனை பார்க்காமல் வராமல் நீங்கள் இருந்து இருக்கின்றீர்களே, நீங்கள் இருந்தால் இங்கு சுகத்தை பெற்றிருப்பார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்படிதான், நல்ல இடத்துல என்னுடைய சகோதரனுக்கு ஒரு மருத்துவமனை கிடைத்திருந்தால், அந்த ஆக்சிஜன் கிடைத்திருந்தால், அவனுக்கு நல்ல மருத்துவ மருந்துகள் கிடைத்திருந்தால் அவன் சுகத்தை பெற்றிருப்பான். எடுத்துக்கொள்கின்ற வேளையிலே அவன் மருத்துவமனைக்கு எடுத்து வென் வி வேர் டிராவலிங் டு தி ஹாஸ்பிட்டல் மை பிலவட் இந்த ஒரு குரலை தான் இந்த நாளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றவராக இருக்கின்றோம். அன்று மார்த்தாலும் செய்த கூறிய வார்த்தைகளும் மரியாளும் எழுப்பின வார்த்தைகளும் இதுவாக இருந்தது. ஆனால் இருப்பினும் அது ஒரு கோபத்தின் ஒரு வார்த்தையாக இருக்கலாம், மேபி இட் வாஸ் வேர்ட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன், இட் வாஸ் வேர்ட்ஸ் ஆஃப் ஆங்கர். இருந்தாலும் அங்கே தொடர்ந்து காணக்கூடிய காரியமானது ஷீ சேஸ் தட் பட் ஈவன் நவ் ஐ நோ தட் காட் வில் கிவ் யூ வாட் எவர் யூ ஆஸ்க் ஆஃப் ஹிம். இருப்பினும் ஆண்டவரே இப்பொழுதும் நான் விசுவாசிக்கின்றேன், நீர் உன்னுடைய பிதாவாகிய கடவுளிடத்திலே நீர் எதை கேட்கின்றீரோ அதை நீர் பெறுவீர் என்ற ஒரு நம்பிக்கையின் ஒரு வார்த்தையை சொல்லப்படுகின்ற காரியம். அப்போ உடனடியாக இயேசுக்கு சொல்லப்படுகிற வார்த்தையானது, யோர் பிரதர் வில் ரைஸ் அகெயின்.
உன்னை மறித்த சகோதரனானவர் மீண்டும் உயிரோடு எழுவான் என்ற ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துகின்றதை நாம் பார்க்கின்றோம். இல்லை, இதை தொடர்ந்து காணக்கூடிய காரியமானது இங்கே மறிக்கின்ற ஒரு சூழல் மாத்திரம் அல்ல. இங்கே 25-27 வசனங்களை பார்க்கின்றவள்ள இங்கே, அதாவது ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. இயேசு கிறிஸ்து சொல்லப்படுகின்ற காரியம், இந்த கான்வர்சேஷன் பிட்வீன் மார்த்தா அண்ட் ஜீசஸ் வாஸ் ஹைலி தியாலஜிக்கல், அதாவது ஒரு இறையலுக்கு மேற்பட்ட மாத்திரமல்ல ஒரு வாழ்வு சார்ந்த ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அண்ட் தஸ் வி ஃபைண்ட் ஜீசஸ் சேஸ், ஐ ஆம் த ரிசரக்ஷன் அண்ட் த லைஃப், நானே உயிர்த்தெழுதலும் வாழ்வாக இருக்கின்றேன். உள்ள மரணம் போல சூழல் வருகின்றவள்ள கூட, ஒரு வாழ்வு மறுக்கப்படுகின்ற சூழலை கூட, நானே உயிர்த்தெழுதலாக இருக்கின்ற ஆண்டவர் உன்னுடைய வாழ்விலே வாழ்வையும் மீண்டும் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை தரக்கூடிய ஒருவராக இருக்கின்றேன். அப்போ அங்கே மரியாள் சொல்லப்படுகின்ற எஸ் லார்ட் ஐ பிலீவ், நான் விசுவாசிக்கின்றேன் ஆண்டவரே, தட் யூ ஆர் த மெஸ்ஸாயா, நீரே ஆண்டவரே மீட்கின்ற கடவுள், யூ ஆர் த கிரைஸ்ட் ஹூ ஆர் கோயிங் டு சேவ், நீரே ஆண்டவரே எங்களை சுகம் அளிக்கின்ற கடவுள் மாத்திரமல்ல எங்களை மீட்கின்ற கடவுள், யூ ஆர் த மெஸ்ஸாயா. சச் இஸ் அ ஸ்டேட்மெண்ட் மேட் பை மார்த்தா. தொடர்ந்து இந்த பகுதியை பார்க்கின்றவுள்ள இயேசு கிறிஸ்து மீண்டும் மரியாளை பார்த்து அங்கே நடைபெறுகின்ற உரையாடல் இங்கே 38 கடைசி, அதாவது இருக்கக்கூடிய 44 வசனங்களை பார்க்கின்றவுள்ள, வி சீ தட் ஜீசஸ் அகெயின் வாஸ் கிரேட்லி டிஸ்டர்ப்ட் அண்ட் ஹி கம்ஸ் டு த டூம் அண்ட் இட் வாஸ் அ கே, ஒரு குகை போல இருக்கின்றது, அண்ட் டேக் த ஸ்டோன் தட் இஸ் லைங் அகெயின்ஸ்ட் இட் அண்ட் ஜீசஸ் டேக் த ஸ்டோன் அவே, இந்த இடத்துல இருக்கின்ற இந்த கல்லை நீங்கள் எடுக்க வேண்டும். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவுடைய சுகம் அளிக்கின்ற நிகழ்வு, அற்புதங்களின் நிகழ்வை பார்க்கின்றவுள்ள பல காரியங்களே சொல்லப்படுகின்ற, நீ எழுந்திரு என்று சொல்வார். அந்த சிறு பெண்மணி மறித்த போல் தலிதாக்குமீ, சிறு பெண்ணை எழுந்திரு என்று சொல்லப்பட்ட வார்த்தை இந்த இடத்துல சொல்லப்படுகின்ற காரியம், கம் அவுட், நீ வெளியே வா. இவளை இது இன்னொரு ரீதியாக புரிந்து கொள்கின்றவள்ள, அங்கே சுற்றி இருந்த மக்கள் அனைவர் இந்த அற்புதத்தை செய்வதற்கு முன்பதாக 41 வசனத்திலிருந்து 41-42 வசனங்களை வாசித்தோம் என்றால், ஸோ தே டுக் அவே திஸ் ஒன், ஜீசஸ் லுக்ட் அப்வர்ட் அண்ட் செட், ஃபாதர் ஐ ஹவ் தேங்க்ட் யூ ஃபார் ஹேவிங் ஹர்ட் மீ, ஐ நியூ தட் யூ ஆல்வேஸ் ஹியர் மீ, பட் ஐ ஹவ் செட் திஸ் ஃபார் த சேக் ஆஃப் த க்ரௌட் ஸ்டாண்டிங் ஹியர். இங்கே சுற்றி இருக்கின்ற ஆண்டவரே மக்கள் ஒருவேளை துன்பத்தை தரக்கூடிய ஒருவராக இருக்கின்றார், என்னை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார், நான் செய்கின்ற செயல்பாடானது ஒரு நீதியற்ற செயல்பாடு அல்ல, இது வேதனை தரக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கின்றது என்று எல்லா நிலைகளையும் அவர்கள் கடந்து சென்றார்களோ, இந்த ஒரு செயல்பாடானது ஆண்டவரே மீண்டும் உயிர்த்தெழுதல நம்பிக்கையானது இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற காரியம். அண்ட் தஸ் ஹி சேஸ், ஹி லிஃப்ட்ஸ் அப் ஹிஸ் வாய்ஸ், ஆண்டவரே யூ நோ தட் ஆல்வேஸ் யூ ஹியர் மீ, but I have said this for the sake of the crowd that are standing around so that they may believe that you have sent me. அவர்கள் விசுவாசிக்க வேண்டும் ஆண்டவரே, நீர் என்னை அனுப்பியிருக்கின்றீர் என சொல்லி 43 வசனத்தில், when he had said this he cried with a loud cry, he cried with a loud voice and said, Lazarus come out, லாசருவே நீ வெளியே வா என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை இந்த இடத்திலே காணக்கூடியவராக இருக்கின்றோம். இவ்வளவு மரிக்கின்ற சூழல், இல்லை நமக்கு ஒருவேளை இருக்கின்ற சூழலை பார்க்கின்ற வளல இன்னும் இந்த சூழலானது இன்னும் இப்படியே இருக்குமா, என்னுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்கும் என்று பல நிலைகளிலே நாம் யோசித்து பார்க்கின்ற வளல, பிலீவிங் இன் கிரைஸ்ட் லீட்ஸ் அஸ் டு ரெஸ்டோரேஷன், பிலீவிங் இன் கிரைஸ்ட் ரெஸ்டோர்ஸ் அஸ் இன் டு அ நியூ ரிசரக்டட் லைஃப். இங்கே மீண்டும் இங்கே கிறிஸ்துவின் மேல் வைக்கக்கூடிய விசுவாசமானது நம்மை மீட்டெடுக்கின்ற ஒரு வாழ்வுக்குள்ளாக நம்மை தள்ளப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல சூழல்களிலே ஒருவேளை நம்முடைய திருச்சபை மக்களாக இருக்கின்ற அடிப்படையில் பல நபர்கள் ஒருவேளை சுகவீனமாகவும் அலைந்து ஒருவேளை மருத்துவமனைகளுக்காக இல்லங்களிலே எப்படி என்னுடைய வாழ்வு மீட்கு பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும், நான் மீண்டும் சுவாசிப்பேனா மீண்டும் வாழ்வேனா என்று இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இன்று கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு வாழ்வின் செய்தியானது, பிலீவிங் இன் கிரைஸ்ட் ரீஅஷோர்ஸ் அவர் லைஃப், பிலீவிங் இன் கிரைஸ்ட் ரிஃபார்ம்ஸ் அவர் லைஃப், பிலீவிங் இன் கிரைஸ்ட் ரீஸ்டோர்ஸ் அவர் லைஃப்.
இந்த ஒரு அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து நம்பிக்கையோடு கிறிஸ்துவிலே வைத்து நாம் கடந்து செல்கின்றவள்ள கடவுள் நம்மை நிச்சயமாக வாழ்வு மறுக்கப்படுகின்ற சூழல, வாழ்வு மறிக்கப்படுகின்ற சூழலை தொடர்ந்து கிறிஸ்துவினுடைய நம்பிக்கையை பல நிலைகளிலே நமக்கு கொடுத்து நம்மை பலப்படுத்தி நம்மை வழிநடத்துவாராக. கிறிஸ்து தாமே நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன். Having heard the word of God, may we all affirm our faith through the Apostles' Creed. I believe in God the Father Almighty, creator of heaven and earth. I believe in Jesus Christ, God's only Son, our Lord, who was conceived by the Holy Spirit, born of the Virgin Mary, suffered under Pontius Pilate, was crucified, died, and was buried. He descended to the death, on the third day rose again. He ascended into heaven, he seated at the right hand of the Father, and he will come to judge the living and the dead. I believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and the life everlasting. Amen. Church announcements, marriage bans. I publish the banns of marriage between Mr. Devota Sundarajan, member of our church, son of late Reverend Sundarajan, and Mrs. Joswin Shantarubi Ullurpet, with Ms. Y. Blessina Agnet Glorita, daughter of Mr. P. Esupadam Benjamin and Mrs. Gracia Fortune, member of St. John's Cathedral, Thoothukudi, Nazareth Diocese. If anyone knows any just cause why these two persons should not be joined together in marriage, you shall declare it in writing to the presbyter in charge of the congregation. This is the second ban announcement. Birthday announcement. Mr. Avya Johan, Mr. Vijayan E., Mr. Siddharth J. Mani, Mr. Madhu Marcus, Mrs. Babu Prabhakar. On behalf of St. Matthew's family, I bless and wish all those who are going to celebrate their birthdays. The provisional voters list has been displayed in church from 18-4-2021. Up to 18-5-2021. For any addition, correction or deletion, I request the congregation members to give it in writing to the presbyter in charge on or before 17-5-2021 before 5 p.m. Let us intercede. Let us pray for all those who are affected by coronavirus through illness or isolation or anxiety. For all those who are guiding our nation at this time and shaping national policies, that this time that they may make wise decisions. Let us pray for the doctors, nurses, and medical researchers that through their skill and insight, our health will be restored. Let us pray for the vulnerable and the fearful, for the gravely ill and the dying, that they may know your comfort and peace. Let us pray for all those who are extending their support for our nation to battle this COVID second wave. Let us remember all our church members who have been affected, who have been recovered,
who have been hospitalized. Let us pray for the well-being and God's protection on each and every member of our family. Let us also remember our bishop and the officers of the diocese and all the pastors who are rendering their pastoral care during this time of crisis. எங்களை வழி நடத்துகிறதானே எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மில் விசுவாசம் வைக்கின்றவர்கள எங்களை அவ்வப்போது வழி நடத்தக்கூடியவராக நீர் இருந்து, பலப்படுத்தக்கூடியவராக நீர் இருந்து எங்களை நீர் காத்திருக்கின்றீர். இவ்வளவுமாய்க்கூட கர்த்தாவே, இந்த நாளே நாங்கள் கேட்ட உம்முடைய திருவசனத்திற்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். உம்மேல் விசுவாசம் வைக்கின்றவளில் நீர் எங்களுக்கு மறு உறுதியையும் எங்களை சீரமைக்கப்படுகின்ற ஒருவராகவும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்வை பாதுகாக்கின்ற ஒருவராகவும் நீர் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் நீ தந்தள்ளவின்மைக்காக மன்றாடுகின்றோம். விசேஷமாக ஆண்டவரே இந்த காலகட்டத்தில் எப்படி எங்களுடைய வாழ்வை நாங்கள் கடந்து செல்வோம், எங்களுடைய வாழ்வின் நடைமுறையானது எப்படி இருக்கும், மீண்டும் நாங்கள் உயிர் சுவாசத்தை பெறுவோமா என்று பலவிதமான கேள்விகளோடு நிற்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய நம்பிக்கையும் பலத்தையும் ஆறுதலையும் சமாதானத்தையும் நீ தந்தள்ளவின்மைக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். கொரோனா வைரஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற உங்களுடைய திருச்சபை மக்கள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கின்றோம். இல்லங்களிலும் மருத்துவமனைகளிலும் ஆண்டவரே சுகத்தை பெற்று மீண்டும் இல்லத்திற்கு திரும்பியிருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கின்றோம். உம்முடைய பாதுகாப்பான கரமானது அவருடைய வாழ்வில் தங்கி செல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். பயத்தில் இருந்த மக்களுக்கு ஆண்டவரே பயத்தை அகற்றி புதிய வாழ்வின் நம்பிக்கையை நீ தந்தீர். அத்தகைய ஆண்டவரே வாழ்வும் பலத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் நீ தந்தளவின்மைக்காக மன்றாடுகின்றோம். இன்றைய தேசத்திற்காக நாங்கள் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. தேசத்தின் தலைவர்களுக்காக ஆண்டவரே, அவர்கள் எடுக்க போகின்ற முயற்சிகளுக்காக, முடிவுகளுக்காக உம்முடைய ஆலோசனை அவர்களுக்கு தந்து ஆண்டவரே மக்களுடைய வாழ்வுக்காக பாதுகாப்புக்காக அவர் செயலாற்ற நீ கிருபை செய்தல்லவின்மைக்காக மன்றாடுகின்றோம். எங்களுடைய பிஷப்புக்காகவும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆஃபீஸர்களுக்காக, ஒரு ஆயர்மார்களுக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். அவர்களையும் நீர் ஆசிர்வதித்து உம்முடைய பணியை செய்கின்ற வழியில் வேண்டிய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நீ தந்தளவின்மைக்காக மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. இவ்வளவுமாய் பிறந்த நாளை காண இருக்கின்ற எங்களுடைய திருச்சபை மக்களை உங்களுடைய கரத்தை நாங்கள் ஒப்படைக்கின்றோம். அவளுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தையும் புதிய வாழ்வின் நம்பிக்கையும் பலத்தையும் நீ தந்தள்ளவின்மைக்காக மன்றாடுகின்றோம். இவ்வளவுமாய் கூட கர்த்தாவே, பல இடங்களில் இருந்து உதவிகரமாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற மற்ற தேசத்திற்காக அவருடைய உதவி செய்கின்ற மனப்பான்மைக்காக உமக்கு நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கின்றோம். உலகமே ஆண்டவரே கலங்கி நிற்கின்ற சூழலில்
வராக இயேசு கிறிஸ்து உம்மிடத்தில் ஏறெடுத்த ஜபங்களிலே ஆண்டவரே நீ உயிர் தேடுதலின் நம்பிக்கை நீ தந்திரோ, அத்தகைய வாழ்வின் நம்பிக்கை நீ தந்தளவின்மைக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். உதவிகரமாக திகழ்ந்து வருகின்ற மருத்துவமனைகளுக்காக, டாக்டர்ஸ் நர்ஸ்களுக்காக ஆண்டவரே காவல்துறை அவர்களையும் உடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கின்றோம். மீண்டும் ஆண்டவரே நாங்களும் சீரமைக்கப்பட்டு ஒரு புதிய வாழ்வின் நம்பிக்கைக்காக எதிர்நோக்கும்படியான வாழ்வை நிறைவாக நீ தந்தருளவின்மைக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். உம்முடைய தூய கிருபையின் அடிப்படையில் ஆண்டவரே ஒரு புதிய மாதத்தை நீர் எங்களுடைய வாழ்வில் தந்திருக்கின்றீர். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே உம்முடைய தூய கிருபை நிறைவான ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் உம்மில் நிலைத்திருக்கின்ற மக்களாக நாங்கள் வாழ நீர் கிருபை செய்தளவின்மைக்காக மன்றாடுகின்றோம். மீண்டும் ஒரு விசையுடைய திருச்சபை மக்கள் யாவரையும் உடைய கரத்தில் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். பெரியர் முதல் சிறியவர்கள் வரை நீர் ஆசீர்வதித்து வேண்டிய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நீ தந்து அவர்களை வழிநடத்தவின்மைக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். நாங்கள் கடந்து செல்கின்றோம் ஆண்டவரே, நீரே எங்களை காத்து இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களை பலப்படுத்தி உம்மில் நிலைத்திருக்கின்ற மக்களாக நாங்கள் வாழ நீர் கிருபை செய்தரல வேண்டும் என்று இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டல் செய்கின்றோம் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆமேன். இறை ஆசியை நாம் பெற்றுக்கொள்வோம். The Lord bless you and keep you. The Lord make His face to shine upon you and be gracious to you. The Lord lift up His countenance upon you and give you His peace. Amen. இன்னொரு அறிவிப்பு, திருச்சபை மக்கள் யாவரையும் நீங்கள் மனதில் கொண்டு உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை ஆன்லைன் மூலமாக நீங்கள் செய்யும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் திருச்சபையின் ட்ரெஷர் அவர்களை நீங்கள் அணுகி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ரிக்வெஸ்ட் த காங்கிரிகேஷன் மெம்பர்ஸ் டு கைண்ட்லி சென்ட் இன் யூர் சப்ஸ்கிரிப்ஷன் டு தி ஆன்லைன். தேங்க்யூ. நிறைவு பாடலாக நாம் யாவரும் இணைந்து Let us all join together and sing the closing hymn, How Firm a Foundation, Ye Saints of the Lord.
The Lord be with you and also with you. Let us depart in peace in the name of Christ. Amen. Sanam, Rida Rida Sanam.